ஏதாவது உடைச்சி என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா இந்த கட்டையில போறவன் வீட்டுல ஒரு கண்ணாடி பொருளை வாங்கி வைக்கல. என் கனவெல்லாம் காணாம போயிடுச்சு. இது நமக்கு பந்தானே. இவனுக்கு தாமலே உனக்கு தெரியாது, பாட்டிக்கு பட்டின்றான். இவன் என்ன கையில இங்கிலீஷ் பேப்பரா வச்சுட்டு இருக்கான். இது காலிகுலோசினா அது ஆண்டிலடா ஆயாடா. ஏய், இவர் பேர் ராஜதுரை. சிங்கம் மாதிரி சிம்மாசனத்துல தான் இருப்பார். இறங்கி வாடா எச்சத்துறை. ஐயே, என் பேச்சு வீணா போச்சே. அவனே ஒரு வீணானா இருக்கான். என்னடா பயந்தாங்க நீங்க? உங்க ஏரியாவுக்கு தனியா வந்துருக்கிட்டேன். வாடா வாடா, அவ்வளவு தைரியம் தான் வாடான்றேன். என்னடா பாக்குற? வாடா டேய், வாடான்றேன். என்னடா பாக்குற? வாடா வாடா, உன் ஏரியாவுக்குள்ள தன்னு